Hi guys, இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ ஆஃபரில் பிரியாணி ஆஃபர் ஒன்று விட்டுருந்தாங்க. ஸோ பிரியாணி அண்ட் ஃப்ரைட் ரைஸ் நாங்கள் எடுத்திருந்தோம். அங்கே சிக்கன் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே ஃப்ரீ விட்டுருந்தாங்க. நீங்கள் மறக்காம மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே ரிவ்யூ கொடுத்துருக்கேன் அப்படி எப்படின்னு தெரியும். அண்ட் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்னத்துக்குன்னு சொன்னால் அங்கே நான் வந்து செஞ்ச இடத்துல ஒரு சின்ன பிள்ளை ஒன்று செஞ்சுட்டேன்னு சொன்னால் இந்த கிச்சன் அண்டு பார் ரிவ்யூ எடுத்திருந்தேன். பட் அதை என்னால் அட்டாச் பண்ணலாம் போயிட்டு என்னென்னு சொன்னால் அங்கே கொஞ்சம் க்ரௌட் கூடி பீப்புள்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் நான் அவங்களுக்கு சப்போர்ட்டாக கொஞ்சம் கலைக்க வேண்டியதாக போயிட்டு அதை நான் வீடியோ எடுக்கல. அந்த நேரம் கேமரா வாங்கல வச்சுட்டேன். அந்த வச்ச நேரத்தில் என்னென்னு சொன்னால் கேமராவில் கையெல்லாம் பார்த்துருக்கு அண்ட் டஸ்ட் கொஞ்சம் படிஞ்சிருக்கு போல். ஸோ மிச்சம் எடுத்த வீடியோஸ் எல்லாம் கிளியர்லாம் போயிட்டுது பார் ரிவ்யூ எடுத்த வீடியோ. ஸோ அந்த நான் வீடியோ உங்களுக்கு இன்னொரு நாள் போய் கன்ஃபார்மாக எடுத்து போடுறேன். அண்ட் எனக்கு அதுக்காக என்ன நீங்கள் அந்த ஹோட்டல்ஸ் ஆக்கள் பார்த்துட்டு இருப்பீங்க அண்ட் ஹோட்டல்ஸுக்கு போன ஆக்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, எல்லாருமே மன்னிச்சு கொள்ளணும். ஸோ மன்னிச்சுக்கோங்க இந்த இதுக்கு மட்டும். அண்ட் மிச்சத்தை நான் உங்களுக்கு மோட்டோ விளாக்ல கண்டினியூ பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம் என்னென்ன எப்படி இருந்தான்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஓகே காய்ஸ், ஃப்ரெண்டும் வரேன்டானா இப்போ ஏற்றிட்டு இதில் சந்தியமங்கலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதில் முன்னுக்கு கேமரா கொஞ்சம் பிரச்சனையாக போயிட்டு அதை நான் யோசிக்கல. இப்போ டைம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 10:30. அதே மாதிரி இன்றைக்கு டேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 February. இன்றைக்கி தான் வலிக்கிறேன். இன்றைக்கி சாட்டர்டே, இன்றைக்கி தான் ஃப்ரீ சொல்லியிருந்தாங்க. ஸோ போய் பார்த்துடலாம் என்ன சம்பவம்னு சொல்லி. உங்களுக்கு இந்த வீடியோ நெக்ஸ்ட் டே வந்துடும். இன்றைக்கி என்ன சம்பவம்னு சொல்லி பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கிறோம். வாங்க பார்த்துடலாம். அண்ட் இது எங்களுடைய முள்ளியவளை ஏரியாக்களில் போயிட்டுருக்கோம். முள்ளியவளை அங்கால தனிட்டு போய் முல்லத்தி போயிடலாம். வட்டுவாளுக்கு அங்கால தான் ஹோட்டல் இருக்குது. உங்களுக்கு போகிற இடத்துல சொல்கிறேன். உங்கள்கிட்ட ஏற்கனவே போயிருந்தேன். நீங்கள் வீடியோஸில் முன்னுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். உங்கள் வீடியோஸில் இருக்குது. சூப் பிடிக்க போயிருந்தேன், மற்றது சிக்கன் கொத்து எடுத்திருந்தேன், பிரியாணி எடுத்திருந்தேன். தம் இல்லை நார்மல் பிரியாணி எடுத்திருந்தேன். இன்றைக்கி தம் பிரியாணி தான் டேஸ்ட் பண்ண போகிறோம். அண்டு ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் பார்சல் பண்ண போகிறோம். அதுக்காக தான் போய்கொண்டிருக்கிறோம். வாங்க பார்த்துடலாம் என்ன சம்பவம்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்யாந்தா கொலிச்சு பக்கத்தில் இந்த நாள் எனக்கு ஒரு சம்பவம் நடந்து விட்டுது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போலீஸ் இதில் வச்சு மறைச்சிட்டாங்க. என்னென்னா இந்த இதில் இருக்கிற இந்த ஒயிட் லைனை சைட் பண்ணி ஒரு பைக்கை க்ராஸ் பண்ணிட்டு வந்தேன். நான் க்ராஸ் பண்ணிட்டு வேறு மறைச்சி உடனே எழுதி விட்டுட்டாங்க. அப்போ 2 days அதில் போய் அவங்கள்ட்ட எல்லாமே ஃபார்மாலிட்டிஸ் ஃபில் பண்ணி 2000 ஃபைன் கட்ட வேண்டியதாக போயிட்டு என்னில் தான் இப்போ இப்படி ஒயிட் லைனில் க்ராஸ் பண்ணிடக்கூடாது. நான் இதில் வேகமாக வந்துட்டு அப்போ யோசிக்கல ஒயிட் லைன்ன்றதை க்ராஸ் பண்ணிட்டு போயிட்டேன். அப்போ க்ராஸ் பண்ணிட்டு போவாங்கால தான் வச்சு பிடிச்சிட்டாங்க. சரி வாங்க பார்த்துக்கலாம். இது தனிட்டு டவுன். இப்போ சாட்டர்டே என்றதாலே இன்றைக்கு கொஞ்சம் கடையில் பூட்டிட்டாங்க போல். எல்லாம் இன்னும் திறக்க இல்லையோ, என்ன சம்பவம்னு தெரியல. கொஞ்சம் க்ரௌட் இல்லாமல் இருக்குது. ஓகே பார்த்துக்கலாம். அங்கால போய் பார்க்கலாம் என்ன சம்பவம்னு சொல்லி. அங்கால போனோம்னு சொன்னால் அடுத்து உங்களை போயிட்டு அப்படியே எங்களோட வடக்கடையெல்லாம் தாண்டி போயிட்டு அங்கே போனோம்னு சொன்னால் வட்டுவாளுக்கு அங்கால தான் இருக்குது. வட்டுவாளுக்கு அங்கால என்ன சம்பவம் இன்றைக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்ட்ரோவிலே சொல்லியிருப்பேன். நீங்கள் அண்டு தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ ஆஃபர். சிக்கன்ஸ் ஐட்டம்ஸுக்கு மட்டும் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ. சிக்கன் ஐட்டம் என்ன எடுத்தாலும் ஒன்று எடுத்தால் 1 ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு இப்போ என்ன சம்பவம்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலான்றதான் பிளான். இப்போ நாங்கள் இங்கே இதில் கொஞ்சம் ஓவர் ஸ்பீடு ஓடையில் அதெல்லாம் சரி கொஞ்சம் சிலுவாக தான் போயிட்டுருக்கேன்னு சொன்னால் இந்த ரோடு அப்படி கண்டிஷன்ஸ். பட் இருந்தாலும் பிடிச்சி தான் போயிட்டுருக்கேன். இதில் 100 கிட்ட போய் தான் போனேன். இப்போ இந்த பெண்டுக்கெல்லாம் 80 75 திருப்பிட்டோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்போ என் மைலோமீட்டர் ஒர்க் பண்ணாது. ஸோ அதால் உங்களுக்கு தெரியாது வேகம். ஏன்னு சொன்னால் அது இப்போ மாற்றுறதுக்கு பட்ஜெட்டும் இல்லை. அது கொஞ்சம் கிளங்கிட்டு. ஸோ மாற்றுறதுக்கு பட்ஜெட் இல்லை. ஸோ அப்படியே விட்டுட்டேன். பார்ப்போம், கொஞ்சம் பட்ஜெட் வரட்டும் பார்த்துக்கலாம். இப்போது நாங்கள் நேராக போய் இன்றைக்கி பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ ஆஃபரோட சம்பவத்தை சிறப்பாக பார்த்துடலாமாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாஞ்சோலை என்ன ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வந்துட்டோம். மாஞ்சோ ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்தது அப்படியே நந்தி கடற்கரை வெளியால் பிடிச்சோம்னா நேராக அப்படியே பறக்க வேண்டியதுதான். அதெல்லாம் என்ன சம்பவம்னு சொல்லிட்டுருக்காங்க. இதில் ஃபீனிக்ஸ் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் திறந்துருக்காங்க. இதில் ரைட் சைடில் இருந்தது. அது நான் உங்களுக்கு ஒரு நாள் ரிவ்யூ எடுக்கணும்னு நானும் யோசிக்கிறது. பட் போகிறதுக்கான சான்ஸ் எனக்கு பெறதில்லை. பட்ஜெட்டும் அதே அளவுக்கு வரதில்லை. இன்றைக்கு ஏதோ பட்ஜெட் வந்து இன்றைக்கு ஃப்ரெண்ட் கால் பண்ணியிருந்தாண்டே அங்கே வாடா இருக்குடான்னு சொல்லி. ஃப்ரெண்ட் தான் எங்களோட கேஷியர் ஃப்ரெண்ட். உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. அவன் தான் முன்னுக்கே நிற்பான். ஸோ இன்றைக்கு அங்கே தான் போய்கொண்டிருக்கிறோம். இது நீங்கள் இப்போ என்னோட பின்னால் இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்தையங்கட்டு ட்ரிப்பில் வந்திருப்பான் ஃப்ரெண்ட். அவன் தான் உங்களுக்கு அங்கே போய் ஆள் ஒரு ரிவ்யூ ஒன்று தருவார் பாருங்கள். அங்கே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். நான் இவன் தான் கூட இப்போ வலிக்கிட்டோம். ஸோ மிச்சாக்கிட்ட கேட்டேன். அவங்க எல்லோரும் பிஸி இன்றைக்கி. கொஞ்சம் பேர் வேலை, கொஞ்சம் பேர் 2-3 விரையிலண்டாங்களா. அப்படி அப்படியே ஒன்றா தட்டுப்பட்டு இப்போ நான் இவனை தான் வலிக்கிட்டு போயிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நந்திக்கல் வழிக்கு வந்துட்டேன். நந்திக்கல் வழியால் போய் மஞ்சள் பாலம் நாங்கள் முதலாக விலாக் ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் இந்த மஞ்சள் பாலம் எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு விலாக் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த இடத்தால் போய் இதான் இல்லை அடுத்த பாலம். இந்த பாலத்தில் தான் ஃபஸ்ட் விலாக் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். வெஹிக்கிள்ஸ் ஓகே பார்த்துக்கலாம். இந்த இதால் போய் நாங்கள் 2 பக்கமும் போயிருந்தேன். உங்களை ஃபெராத்திரி கப்பல் பார்க்க போய்க்கல இந்த சைட் போயிருந்தேன், முல்லத்தி சைட். மற்ற பக்கம் போய்க்கல அந்த சைட் போயிருந்தேன்.
பார்ப்போம் திருப்பி பார்த்துடலாம். நாங்கள் இப்படி தாங்க எப்போவுமே ஓரளவு ஸ்பீடில் வந்து சரி கிளம்பிட்டு போயிட்டே இருப்போம். சரி வாங்க உங்களுக்கு மிச்சம் கிட்ட போய் கண்டினியூ பண்ணுறேன்னு சொன்னால் நீ கொஞ்சம் அப்படியே நேராக தான் ரோட் இருக்கும். ஸோ வீடியோ லென்த் ஆகிடும். ஸோ கிட்ட போய் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, முல்லைத்தீவு கிட்ட வந்தாச்சு. முல்லைத்தீவு ஏரியாவுக்குள்ளே வந்துட்டோம். இதுக்குள்ள முதலாவது ஆர்மி கேன்டீன் இருக்குது. அது முல்லை கஃபே ஆர்மி கேன்டீன் வேறு இதில் முன்னுக்கு இருக்குது. இதில் சிடிவி பஸ் ஸ்டாண்ட் இல்லை, இந்த பஸ் எல்லாம் கொண்டு வந்து மெக்கானிக் வேலை அந்த ஸ்டாண்ட். இது பஸ் நின்றுற ஸ்டாண்ட் இல்லை. ஸோ வாங்க பார்த்துக்கலாம். இது பழைய கோட்டடி. இது இப்போ புதுக்கோட் மாற்றிட்டாங்க. அந்த ரோட்டெல்லாம் இப்போ போகிறோம் புதுக்கோட் மாற்றின இடத்தால. ஸோ பார்த்துலாம். இது அண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாமே. நான் உங்களுக்கு எல்லா வீடியோஸ்லையும் சொல்லியிருந்தேன் முல்லைத்தீவு பற்றி. எனக்கு சொன்னால் எங்களோட ரூட் வியூவில் எல்லாமே எனக்கு தெரியும். இந்த நாங்கள் இது வரைக்கும் போன ரூட் வியூவில் எனக்கு சொன்னால் எல்லாமே வளமையாக போய் வந்தது. ஆனால் அதில் வெடுக்கினாரி மேலே தான் உள்ளுக்கு போன ரூட் வியூ தெரியாது, புது ரூட் வியூ. மிட்டம்படி எல்லாமே வளமையாக ஓடின ரூட் வியூ தான். ஸோ பார்த்துக்கலாம் வாங்க என்னென்ன சம்பவம் அப்படி நடக்குது. புது அட்வென்ச்சரஸ் ரூட் வியூ எல்லாம் போயிடலாம் பார்த்துக்கலாம். கொஞ்ச நாளில் போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது திரும்பிட்டேன். இந்த சந்தியாவில் திரும்பி போகிறது எனக்குண்டா கொஞ்சம் ஈஸி மாதிரின்னு சொன்னால் ஃபுல்லாகவே காப்பெட் ரோட். ஸோ போகிறது கொஞ்சம் ஈஸி மாதிரி. அதால் போனால் நேராக போகலாம். போயிட்டு பிறகு கிடங்கு கண்டியால் துள்ளி போகணும். அது விட எனக்கு இது கொஞ்சம் ஈஸி மாதிரி ரைடிங்க்கு. ஸோ அதான் இதால் விட்டுருவேன் சொன்னால் கொஞ்சம் ஸ்பீடாக போயிடலாம். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்டில் வேகமாக போயிடலாம். அதான் பார்த்துட்டேன் சொன்னால் ஃப்ரெண்ட் சொல்லியிருந்தான் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுறோம்டான்னு சொல்லியிருந்தான். அப்போ நாங்கள் அந்த டைமுக்கு அங்கே போகணும் இல்லை, அதுக்காக தான் இப்போவே லேட் பேக்கினே வழிக்கிட்ட 10:30. ஸோ அப்படியும் ஒரு 9 minutes உள்ளே ஓடிடுவோம். பிரச்சனை இல்லை. 10 kilometers எங்களுக்கு அவ்வளோது டைம் எடுக்காது. வாங்க பார்த்துடலாம். வேணாம் எதுவும் பிரச்சனை வேறு அடி ஓகே இருக்கும், போயிட்டு வந்துடலாம். அதெல்லாம் சின்ன விஷயம், தூக்கிடலாம். அதில் கிட்ட போயிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கேன். ஒரு 2 kilometers அந்த ரேஷியோவில் தான் இருக்குது. வந்துடலாம். இது சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வயல்கனே. தப்பிட்டு கொஞ்சத்தில் நாய் கொஞ்சம் குறுக்க வந்திருக்கேன். நான் அதை டெய்லியே திரும்பிட்டு அதுவும் தப்பிட்டு நாங்களும் தப்பிட்டோம். ஸோ பிரச்சனை இல்லை. பின்னுக்கு தான் ஃப்ரெண்ட் இருந்தால் கொஞ்சம் பயந்துட்டான். இதால் தாண்டா என்னோட ஒருத்தர் வேறு இல்லைன்னு பேசிகிட்டு இருக்கான். சரி விடுங்க பார்த்துக்கலாம். அது கொஞ்சம் வேகமாக வந்துட்டு மறுபடியும் 115 120 வந்துட்டு இருந்தோம் அப்போ. ஸோ அந்த ரேஞ்சில் வரைக்கும் நாய் குறுக்க வந்துட்டு அது பிரச்சனை இல்லை. அது போயிட்டு வேலை ஓகே பார்த்துக்கலாம். ஓகே அதுவும் சேஃப், நாங்களும் சேஃப். நோ ப்ராப்ளம். இப்போ நாங்கள் என்னென்னா கிட்ட வந்துட்டோம். இந்த பேண்ட் திரும்பி இன்னொரு பேண்ட் திரும்பினா ஓகே வட்டுவால் வந்துடும். வட்டுவாலங்களோட வியூ ஆஃப் பாயிண்ட் ஆஃப் வட்டுவால் ஃபோட்டோஸ் அண்ட் எக்ஸட்ரா. இது A35 ரோட். வட்டுவால் மட்டும் 1 way ரோட்டில் விட்டுருக்கு. அது ஒரு பிரிட்ஜ் கட்ட வேண்டிய ரோட் தான். பட் இன்னும் பிரிட்ஜ் கட்டையில் ஏன் இப்படியெல்லாம் விட்டுருக்காங்கன்னு சொல்லி தெரியலை. ஸோ அதை பார்க்குறவங்க அண்டு அப்படி சமூக நலன்கள் அப்படி இருக்கிறவங்க யாராவது ஹெல்ப் பண்ணிங்கன்னு சொன்னால் அதுக்கு நல்லா. ஸோ உங்களுக்கு வட்டுவாலுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சு சொல்லுவீங்க வட்டுவாலை பற்றி. அது உங்களுக்கு பார்த்துருப்பீங்க எல்லா வீடியோஸ்லையும். நான் இதில் போய் வட்டுவால் தடம் தான் போகணும், வேறு வழி இல்லை. இதில் சைடில் இருக்கிற சப்தகன்னிமார் கோயில் அடுத்த வட்டுவாகல் அப்படியே தான் அங்கே போகணும். நான் உங்களுக்கு இங்கே போன வியூஸில் எல்லாத்துமே சொல்லியிருப்பேன். இது அந்த ஃபராத்ரி ஷிப் ரைட்ஸ் அதுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். மேட்டர் இங்கே இருக்க வந்துட்டு இருந்தேன் நீங்கள் இந்த ஹோட்டலுக்கு. ஸோ அப்போவும் இந்த வியூ போட்டிருந்தேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வட்டுவால் 1 way ரோட்டிங்கால் ஃபுல்லாகவே. இதில் பெரிய வாகனம் 2 விழத்தவே இல்லாது. ஒரு பைக்கும் இன்னொரு வாகனம் விழத்தலாம். ஆனால் இன்னொரு 2 பெரிய வாகனம் வந்துட்டால் விழத்தவே இல்லாது. ஒரு வாகனம் அங்கே நின்று தான் வரணும். இல்லாட்டி இந்த வாகனம் திரும்ப ரிவர்ஸில் வழியில் வரணும். அதுவும் பாசிபிள். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் தண்ணியில் தான் போகணும். ஸோ 2 வாகனம் இங்கே அங்கே கவனித்து தான் வரணும். இங்கே கேமராக்கு அங்கே தொங்கல் வைக்கும் தெரியல. ஆனால் இங்கே பார்க்க தெரியும் ஓரளவுக்கு அங்கே வாகனம் உள்ளே வருதா இல்லையான்னு சொல்லி. ஸோ அதை வச்சு கண்டுடலாம் வருதா இல்லையான்னு சொல்லி. இங்கே என்ன சொன்னால் நெத்தலி பிடிக்கிறது ஃபேமஸ். நைட்டில் இறால் பிடிப்பாங்க, அதில் நெத்தலி பிடிக்கிற ஃபேமஸ். அதனால தான் இந்த பீச் வேலை வச்சுட்ருக்காங்க. வீசி நெத்தலி பிடிச்சி கொள்வாங்க. நான் ஒரு முறை வந்த நேரம் இறால் பிடிக்கிறது பார்க்க வந்திருந்தேன். பட் அது ஃபெயிலியர் ஆகிட்டாங்க அன்றைக்கு இல்லை. ஸோ நாங்கள் கிட்ட வந்துட்டோம். அடுத்தது வேலை திரும்பி உங்களை பக்கத்தில் தான் இந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க இதை வடத்து இருக்குன்னு சொல்லி மறக்காமல் வந்து பாருங்கள். உங்களுக்கு அந்த டேஸ்ட் உங்களுக்கு விளங்கும். வேறு லெவலில் இருக்கும். வாங்க வந்துட்டோம். மணி போய் என்ன சம்பவம் நடக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இங்கே கிட்ட வந்துட்டேன் நினைக்கிறேன். கிட்ட வந்துட்டோம். அங்கே அது பக்கத்துலாம் இருக்குது. ஸோ வாங்க என்னென்ன சம்பவம் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு சிறப்பாக பார்த்துடலாம். பண்ணு அப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸோட. ஓகே காய்ஸ் வந்தாச்சு. சிட்டி ரெஸ்டாரண்ட் அண்ட் பார். பார் ஓப்பன் பண்ணியாச்சுன்னு போட்டிருந்தாங்க. லைசன்ஸ் நம்பர் உண்டு எங்கே இல்லை. இல்லை போகலாமா? 11க்கா? சரிதான் நிற்கிறான் உள்ள மேனேஜர். நிறைய ஆக்களாக இருக்குது. பிஹெச் அண்ணாக்கள்லாம் வந்துருந்தாங்க. வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க போல். செக்கப் வேணும்னு சொன்னால் நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னா இப்போ செக்கப் பண்ணுவாங்க. அப்படியும் இது வரைக்கும் நான் வந்து காண இல்லைங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ஹோட்டலை பற்றி பார்த்துட்டு போயிருக்காங்க என்னென்ன மேட்ரு இருக்குன்னு சொல்லி. ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்குது. நான் நம்பி வரலாம் நீங்கள் இந்த ஹோட்டலுக்கு. ஃபோனை கலட்டியாச்சு. நீ ஃபோனை அப்படியே எடுத்துகிட்டு போய்
கால் பண்ணுவோம் ஆளுக்கு பார்ப்போம். நிற்பான் நினைக்கிறேன், உள்ளே போய் பார்த்துடலாம். அவங்க உள்ளே தான் நிற்கணும். இதாங்க வியூ ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டோட. நைட்டில் இன்னும் வேறு லெவலில் இருக்கும் வியூ. உங்களுக்கு நைட் வியூவும் போட்டிருந்தேன், மறக்காமல் மிஸ் பண்ணால் பாருங்கள். வாங்க பார்க்கலாம் சொல்கிறேன். ஓகே காய்ஸ், வந்தாச்சு. இருட்டடிக்கிறா அங்கே வியூ ஆஃப் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்குல்ல. இது நான் வாய்ஸ் எஃபெக்ட் தான் கொடுக்குறேன் இப்போ. இதில் முதல்ல இதை ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது நைட் வியூவில் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நைட் வியூ பக்காவாக இருக்கும். பகல்லே வேறு லெவலில் இருக்கும். உள்ளுக்கு இருந்து சாப்பிட்லாம். பகலில் வெளியில் இருந்தால் கொஞ்சம் இருட்டு அடிக்கும். மற்றபடி ஓகே. வாங்க உள்ளே போய் என்ன சம்பவம் இப்படி நடக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். நீ ஆர்டர் பண்ணிவிட்டு எப்போ வருதோ தெரியாது. ஆர்டர் பண்ணி வேறு இல்லைனா கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்து பார்த்துக்கலாமா? பார்க்கலாம் உள்ளே போயிட்டு என்ன சம்பவம் நடக்குன்னு சொல்லி. மொத்தம் 3 ப்ரைஸிங் போடு. எத்தனை பிரியாணி வேணும்? மொத்தம் 6 வேணும் எனக்கு. 6 பிரியாணி வேணும். 3 பிரியாணி. ஓகே, அது 2 சாப்பிடு. 2 டேபிளுக்கு 1 ரூபா. 2 பாஸ். சரி, 2 டேபிளுக்கு 4 பாஸ். ஒன்றா? பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ ஆஃபர். இதுதாங்க அந்த ஆஃபரோட டீட்டெயில்ஸ் பேனரில் போட்டிருக்காங்க. 500 வாடிக்கையாளர்களுக்கு மட்டும் ஃப்ரீன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதாங்க அந்த சிட்டி ரெஸ்டாரண்ட். ஸோ நாங்கள் வெளியே போயிட்டு வந்துடலாம், வேண்டாம் லேட் ஆகும்னு சொல்லிட்டோம். வாங்க பார்க்கலாம் பிறகு வந்து. ஓகே காய்ஸ், வந்தாச்சு. இப்போ ஒரு ஆர்டர் பண்ண லேட் ஆகும்னு சொன்னோன்னு போய் நாங்கள் கேமராவுக்கு சார்ஜ் வாங்கிட்டு ஸோ அதுக்கு எல்லாம் ஏற்பாடு செஞ்சுட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ க்ரௌட் ரம்பிட்டு பிரியாணி முடிஞ்சுன்னு சொல்லிட்டான். ஸோ மிச்சம் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணிட்டேன். நிறைய இன்றைக்கு ஆர்டர் பண்ணிக்கிறோம் ஃபேமிலிக்கு எல்லாம். ஸோ மிச்சம் ஃப்ரைட் ரைஸில் ஆர்டர் பண்ணியாச்சு. வாங்க பார்த்துடலாம். போட்டா ஜப்பி. ஓகே, எப்படி சரியான க்ரௌடுங்க கடையில். இந்த 500 பேருக்கு தான் இந்த ஆஃபர் இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னால் மிஸ் பண்ணால் பாருங்கள். சும்மா நேராது 500 பேருக்கு தான் ஆஃபர். ஸோ நாங்கள் பிரியாணி ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃப்ரைட் ரைஸ் பார்சல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பிரியாணி தான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி போட போகிறேன். மிஸ் பண்ணால் மறக்காம வந்து பாருங்கள். வாங்க பிரியாணி விரட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். சோடா கொண்டு வந்திருந்தான். இது ஃப்ரெண்ட் மிக்சிங் இல்லாமல் குடிக்க மாட்டான். ஸோ வெயிட் பண்ணி கொண்டுருக்கான். அடிக்கிறாங்க. எஸ், நான் இன்னையும் காட்டுவேன்டாப்பா. மிக்சிங் இல்லாமல் அவர் குடிக்க மாட்டார். இப்போ தான் முதலாவது பேக். இதோட ஆள் மாட்டை சாப்பாடு வேண்டாம் நேரம். இப்போ பேக்கிலேயே மாட்டே ஆகிட்டார். வாங்க அங்கே பார்த்துக்கலாம். மிச்சம் சாப்பாடு வரட்டு. வீட்டை போயிட்டு வரட்டேன். லேட் ஆகிட்டு எனக்கு லேட் ஆகும். போதராப்பா அவன் இவன் நேர்ந்துருப்பான். லேட் ஆகட்டும். நேரா வீடியோ எடுக்கிறதாங்க. இப்போ வர ஒன்று வீடியோ ஓகே காய்ஸ், பிரியாணி வந்துட்டு எனக்கு அதோட சம்பவத்தை பார்த்துட்டு எங்கே போகிறா இப்போ நீ மற்றதோ ஃப்ரைட் ரைஸ் லேட் ஆகுமா? கணக்காக லேட் ஆகும். போடணுமா? பிரச்சனை அவனுக்கு தான். ஓகே வரும். ஓகே காய்ஸ், இப்போ கரண்டி என்ன சாப்பிடணும்? ஓகே காய் தான் வைக்க போகிறோம். ஓகே காய்ஸ் பார்த்துடலாம். டே இந்த முகம் தெரியுதோட தெரியுறேன். ஓகே ஓகே, வேறு லெவலில் போட்டிருக்காங்க. சாப்பாட்டை காட்டி வடிவேன். வேறு லெவலில் போட்டிருக்காங்க. சிக்கன் பீஸ் வேறு வச்சுருக்காங்க. குழம்புல வர சிக்கன் வச்சுருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குது. வேறு லெவலில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. நான் மிச்சம் பாதலுக்கு கொடுத்துட்டேன். அண்ட் இன்னொரு ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருந்தேன். அது ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வாங்க வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க பிரியாணி.
இல்லை மறைத்தாங்க உனக்கு என்ன விட அனோயம் இல்லையா ஓகே ஓகே அது வேறு தான் சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பச்சடி வந்துடும் அதையும் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் சிக்கன் குழம்பு ரைஸ் அண்டு ஒரு சிக்கன் கால் லெக் பீஸ் இல்லை நார்மல் தால் தான் மற்றது கத்தரிக்காய் ரைத்தா மற்றது கொடுக்கல பச்சடி ரைத்தா கொடுக்கல அதுக்கு லேட் ஆகிடும் அவங்களுக்கு இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க வாங்க ரைஸ் வரும்போது பார்த்துடலாம் பச்சடி வந்துட்டா ஓகே ஓகே அது வந்துட்டு வாங்க பார்த்துடலாம் அது பச்சடி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் பச்சடி அண்ட் ஒரு சிக்கன் பீஸ் எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து இது சாப்பிட்டா பேர் லெவலில் இருக்கு மறக்காம மிஸ் பண்ண வந்துருங்க வேறு லெவல் எல்லாம் எடுக்கலாம் செம்ம க்ரௌட் இன்றைக்கு தொடக்கத்தில் இன்றைக்கு ஸ்டார்ட்லேயே இவ்வளோ க்ரௌட் வந்துருக்கு இன்னும் வந்துட்டு இருக்காங்க ஸோ மறக்காம மிஸ் பண்ண வந்துருங்க வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம் அவனை கண்டுட்டு தான் சொல்கிறீங்க சம்பவம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் வராங்களா ஆனால் லேட்டாக வந்துட்டாங்கன்னு சொன்னால் பிரியாணி முடிஞ்சுது ஸோ வாங்க அங்கே வச்சு 12 எடுத்துடலாம் இங்கே வா இங்கே வா இங்கே வா பிரியாணி முடிஞ்சுது வாங்க வாங்க எங்களோட டிராகன் ரைடர்ஸ் டீமில் மெயின் மெம்பர்ஸ் ஓ நாங்கள் 10 மணிக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டோம் நேற்று வந்து ஆர்டர் பண்ணி இப்போ தான் எடுத்தோம் ஓகே गाइस பெரட்டும் ஆர்டர் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் பிரியாணி வந்துட்டு பிரியாணி இல்லைனா ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு பேரை மாறி சொல்லிட்டு தம்பி உங்களோட டேஸ்ட்டை சொல்லு ஆளுக்கால் கை வச்சிங்கன்னா சாப்பிடுவோம் முடிச்சுட்டு போயிடலாம் டேஸ்ட்டை சொல்லு எப்படி எப்படி உங்களோட டேஸ்ட் இருந்தது குழம்புனா பட் ஆனால் கொஞ்சம் குழம்பு தான் நல்லா இருந்திருக்கு இந்த குழம்பு வந்துட்டு இருக்கா குழம்பு எல்லாமே இருக்கு வேறு லெவலாக இருக்கு ஓகே ஓகே குறை சொல்ல நல்லா போட்டேன் எல்லா வசதியுமே இருக்குது பிரச்சனை இல்லை நாங்கள் நேற்று பிரியாணி லான்ச் பண்ண உடனே வந்துட்டோம் இதே வந்துட்டோம் நேற்றுல இருந்து வெயிட்டிங் உள்ளத்தில் இதை விட வேறு ஹோட்டலுக்கு பார்க்கவே மாட்டேங்கிறீங்க வேறு ஹோட்டல் பார்க்கலாம் முதல்ல 500 பேருக்கு தான் முடியும் முதல்ல 500 பேர் ஆனால் கேட்டது 100 பேர் பரவாயில்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிக்கன் ரைஸ் அப்படியே ஒரு சிக்கன் ரைஸுக்கு ஒரு லெக் பீஸ் உண்டு வேறு லெவலுங்க அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க அந்த என்ன சிக்கன் காரம் எப்படி இருக்கு டேஸ்ட்டை சொல்லுவா அப்போ 2 நாளாக வைக்கிறாங்க 2 பேரும் சேர்த்து கிடைக்கும் வேறு லெவலுங்க மட்டன் ஃப்ரைட் ரைஸும் கொடுங்க வேண்டாம் எல்லாட்டி நூடுல்ஸ் இருக்குடா சிக்கன் நூடுல்ஸும் இருக்கு சிக்கன் நூடுல்ஸும் இருக்கு ஓகே गाइस என்னண்டு அங்கால பார் இருக்கு ஸோ உங்களுக்கு அங்கே போய் என்ன சம்பவம்னு சொல்லி கண்டிப்பாக பண்ணுறது நாங்கள் பார்க்கலாம் ஓகே गाइस இன்றைக்கு வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம் நாங்கள் வாங்கிட்டோம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸ் அண்ட் கொத்து அதே காட்டு எல்லாமே வாங்கிட்டோம் ஸோ வெளிக்கிட போகிறோம் எப்படி வெளிக்கிட போகிறோம் ஸோ முடிஞ்சது ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் அண்ட் மறக்காமல் வந்தவங்க வந்துட்டு போயிடுங்க அண்ட் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க